அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே ஷிஃப்ட் டூரு 2021க்கு 22 ரெஜிஸ்ட்ரேஷன். ஓனர் சிங்கிள் ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ். 4 டயர் ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை 5000 ரூபா கேட்கலாப்புல வெரி ஃபைனலாக ஒரு 5 ரூபாய்க்கு ஆகும்ண்ணே. யாருக்கு தேவையான லைனில் வாங்க ப்ளஸ் கமிஷன்ண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே ஷிஃப்ட் டூரு 2021க்கு 22 ரெஜிஸ்ட்ரேஷன். ஓனர் சிங்கிள் ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ். 4 டயர் ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை 5000 ரூபா கேட்கலாப்புல வெரி ஃபைனலாக ஒரு 5 ரூபாய்க்கு ஆகும்ண்ணே. யாருக்கு தேவையான லைனில் வாங்க ப்ளஸ் கமிஷன்ண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே ஷிஃப்ட் டூரு 2021க்கு 22 ரெஜிஸ்ட்ரேஷன். ஓனர் சிங்கிள் ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ். 4 டயர் ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும். கஸ்டமர் கேட்குற விலை 5000 ரூபா கேட்கலாப்புல வெரி ஃபைனலாக ஒரு 5 ரூபாய்க்கு ஆகும்ண்ணே. யாருக்கு தேவையான லைனில் வாங்க ப்ளஸ் கமிஷன்ண்ணே.